Hey, unna thana third jira. Hey, ni thana article. Hey, nilra article. Nilra, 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 nilra article. Unna thana unna. Unna ne puri kya mau bolamata ra. Hey. Naki, batik ki kasih danda. Na beringan. Hah? Pora? Ni ne polis lewat. Na article na. Na article. Na article na. Pani ata batik ki kasih kutu kerja ni na awan ata parra padi jira. Pura. Kurang ini naladi. Shish. Dei dei dei. Budi. Ada apa ini na perjanjian ini? Tali beri. Hah? Anda ada kalau bocci. Tadi ma. Amma da panai lalu malam yang ada kalau orang ini. Anda ka ada kalau berarti anda karup pada. Enak kita tari yang udah muat apa tali beri ini yori ada kalau ini soli. Anda na ada kalau ini. Ini? Anda ada beru urut ini. Ada deh. Na ada kalau ini. Tadi ma berjaya. Anda beri kalau. Anda na ada kalau. Jumlah. Anda nak? Kayu yang kalau panas nak dikira? Anda nak kalau mana? Nak kalau ya? Kalau kurang ya? Ini art panjang panjang ni khan dah tu mana? Mungkin tu berkayu kalau orang ni. Orang. Kalau ni. Hah? Ini kan dari orang. Jadi kada ente berlalu ber. Serio? Bodoh kau pakai nama binatang mana? Hah? Ini lah. Lengkel? Batu kasih. Ini batu mana miring muda lagi? Ini? Je, batu kiki kasih bangga kulle. Ini bela muda. Indah sahupu, anda sahup, indah kalau lainnya kaya kekuda. Enak ke muda lumba ranum, batik mana sonda dia dijual. Baru mana? Enak? Baru mana batik orang cipta ni? Baru masa melalui orang kita rela. Ini rende nahl le. Enak tu muda lumba deh awal. Enak itu? Hah? Nada Bani elam, dekka orang dia dalam dekka orang bani elam. Deh, macam ni nggol ada tuan. Enja mudil le, hari sibar pilih awal ni senda tuan. Ada orang kanya kasih darah. Orang kawan aku kurit tu beri, dia kurit tu beri, kurit tu beri tu, edum pulley lagi edum bird mana orang kau kerit tuwa, macam tu anda, thota tu beri la tengga anggrek, ada yang orang kawan kerit tu, ceria. Kalau ni, selatnya ada si kasih anggrek ya, macam ni orang kau lagi pada gemil le, ini dah le orang sah mana tu kurit kering ya, ni dah le orang ni je. Ini ni cunna, muda bulan ini kau lu, seira pawan kau le, awat dek dek awat dek dek, seri bandir orang dah. Iwan ni lagi nadi beri kita buat adik jema, nadi beri kita arisie wahai kurita ma, nadi beri kita kredit barang orang guru anjuru apa tu orang kurita mudi cunna, senja bawa awal dikit deh seri aja itu, nadi kita nama nama mindele, setuk itu boleh munda, pora dah dikit punya dah jadi dah ada um, ada ni tu adjust pandre, injala kurukre injala dekire, ini aja ni adjustment, oh ini dalam punya payah miring aja, oh umur nyai dikalain pora dah aja, nanum. Anu boleh sami kumpul rak dah ada. Apa itu payah miring kita ni nak? Anala, sehir payah anggal awal tenggelam di seri bandir orang ni. Batik ki kasur orang ni, kita tholip dah ni. Ada orang kalah kuda. Orang kita. Iman anggal elit potru mana? Ini iman barak kuda ni jalan. Kanan mulu barak kuda. Ceriyo. Ya, mana out turu mana orang tu? Out turu mana? Anak area kuli kuda dah luar. Oh, ada. Enak dah sambil, yang kau ingin beli ni dia, ada tu untuk apa? Ia nan, guru kelas, mata untuk kalau berita nan, konyen ada pergi tak, bayi tu pelak pikas, sehir itu untuk apa? Pergi pergi tu, monggo monggo dah hati cepat. Kalau berita sampai dah ni, sambil. Ni, ada apa tu bela sehilan nani? Anak inda urulah kalau berdegran de, illa argenderiyo. Kalau nengke bela gurupana, handa urgudan, nama ni ke mati. Thambi,
நீ மன்னிக்க மாட்டான் கேட்டல்ல உனக்கு ஒரு கதை சொல்றேன் உனக்கு இயேசுவை தெரியும் தானே அவர் நம்ம உண்ட பாவத்தை மண்ட பாவத்தை மன்னிக்கத்தான் இந்த பூமியில வந்தவர் அப்படிப்பட்ட இயேசுவையே சிலுவையில் அறையக்குள்ள ரெண்டு கல்லனை அவருக்கு பக்கத்துல அரைஞ்சாங்க அது தெரியும் தானே உனக்கு அந்த இடத்துல ஒரு கல்லன் என்ன செஞ்சான்டா தண்ட எல்லா பாவத்தையும் மனப்பூர்வமாக மனம் திரும்பி இயேசப்பாட்டை அறிக்கையிட்டு அவடத்திலேயே மன்னிப்பு பெற்றுக்கொண்டான் அப்போ அந்த இடத்துல இயேசு வந்து அவருக்கு பரலோகத்தில் இடம் கொடுத்த அப்படிப்பட்ட இயேசுட்ட நீ கேட்கக்குள்ள உனக்கும் நிச்சயமாக பரலோகத்தில் இடம் உனக்கு ஒரு வாழ்க்கை எல்லாமே இயேசு தருவார் சரியா தம்பி சரியா அண்ணன் நீ அவர்கிட்ட கேளு நான் உண்மையாக மனம் திரும்ப ஆசைப்படுறேன் அண்ணன் இப்போ ஊருக்கு போகணும் அம்மாவை பார்க்க நான் இந்த கிழமை அம்மாவை பார்த்துட்டு வந்து அடுத்த கிழமை வந்து உங்களோட சர்ச்சுக்கு வரேன் அண்ணன் சரி தம்பி நீ போயிட்டு வா ஓ இனி களவெடுக்க மாட்டேன் சரி தம்பி இந்த கடைக்காரனுக்கு வட்டி காசு கொடுத்துருக்கா வாங்க வாங்குறதெல்லாம் பாவம் என்று தெரியுது தானே வட்டிக்கு வாங்குறேன் நான் இந்த சேர்த்துக்கு வரேன் தானே தெரியும் பைபிள் சொல்லுது தானே வட்டி காசு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்து அப்படியே சமாளிச்சிருவோம் விளங்கிட்டா கேசில சும்மா வட்டிக்கு வாங்குற தப்பு வட்டிக்கு கொடுக்குற தப்புன்னு குழப்பம் நடத்துற ஒரு வசனம் இருக்குதானே வாங்காமலும் வட்டிக்கு கொடாமலும் இருப்பாயாக இருக்கு அதன்படி நான் வாழ்றேன் அண்ணன் நீங்களும் அதன்படி வாழ பழகி கொள்ளுங்க இந்த பைபிள ஃபுல்லா ஃபாலோ பண்றாங்க ஒருவரும் இல்லை சும்மா நீங்க வந்து எனக்கு வகுப்படுக்காங்க பிரதர் நான் இந்த சண்டை சேர்த்துக்கு போறேன்னு தானே போனிதான தொழில் பிரதர் மற்றது பைபிள் இன்னொரு வசனம் சொல்லியிருக்கீங்க ஏழைக்கு இருக்கிறவன் பாக்கி வரேன் சொல்லி நான் ஏழைக்கிறேங்கிறேன் அரிசி ஒரு பிள்ளை வாங்கி கொடுக்குறேன் நான் பாக்கி வந்தேன் சும்மா வாங்க அவடத்துல செய்யறவா அவடத்துல கிளியா பண்ணிடுவாங்க திரும்பியும் கட்டி போட்டுட்டீங்களா என்ன நான் கட்டி போட்டா என்ன யாரா கட்டி போட்டுருக்கி இங்கடா இருக்கேன் அம்மா விட்டானே போன நான் கூட அம்மாவோட கூட வெள்ள வழி நின்றுக்கியாடா சே பஸ்ல போனாங்கல்ல நீங்க அந்திருப்பேனா அடிச்சு போட்டு கட்டி போட்டீங்களோ சே புதுன கதை வைக்காத பஸ்ல போனாங்க முன்னுக்குள்ளூர் வந்தது பஸ் அடிபட்டது பள்ளத்துக்குள்ள விழுந்தது தலையில பண்ணாங்க அடி விழுந்தது நம்பி அப்ப அடிபட்டு செத்துட்டோமோ தை கைகால தான் இருக்குது போட்ட நகையும் இருக்குதுன்ட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குமோ யாரும் இருக்கீங்களா வட்டிக்கு காசு கொடுத்தவனாவது கோவத்தில் கட்டி போட்டிருக்கானோ யாரும் இருக்கீங்களா கொஞ்சம் கத்தம் இருக்கேன்டா பயமா கிடக்கு கொஞ்சம் சும்மா உன்னோட நானும் இருக்கேன் கையை ஊக்கலாம் இருக்கி உங்களை சொத்துட்டோமோ அதில் சந்தேகமே வேணாம் நீங்கள் உண்மையிலேயே செத்துட்டீங்களா டாக்டர் என்ன எப்போ டிக்கெட் வெட்டுவீங்க உங்களுக்கு ஏற்கனவே டிக்கெட் வெட்டியாச்சு டிக்கெட் வெட்டாத பிறகு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க ஐயோ தம்பியை பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்க கமௌண்டர் மாதிரி இருக்குது என்ன பி அது கையில் பில்லா உங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் அது விளங்கு உங்களுக்கு டிக்கெட் எல்லாம் வெட்டிட்டாங்க நீங்கள் எங்கே வரணுமோ அங்கே தான் வந்திருக்கீங்க நான் இந்த அம்மா வீட்ட போகணும் கொஞ்சம் சும்மா இல்லையண்டா தம்பி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் ஜே தம்பி நாம் காசு கொடுக்குற ஊருக்கு வட்டி கொடுக்குறாள் உன்னோட செய்யணுன்ற தாரன் கொஞ்சம் கையை அவுத்து விடுங்களேன் எனக்கு தெரியும்
உங்களோட பேர் வந்து ராசா மாணிக்கம். நீங்கள் வந்து வட்டியை கொடுக்குற நீங்கள், அநியாய வட்டிக்கு வாங்குகிற நீங்கள், அதே நேரத்தில் நல்லது செய்கிறன்ற போர்வையிலையும் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஆனால் நல்லது செய்கிறதுக்காக இல்லை, எங்கே செத்தா நாங்கள் புண்ணியத்தை சேர்த்து பரலோகம் போகணுங்கிறதுக்காக நல்லது செய்கிறது. டெபினெட்லி நீங்கள் உங்களோட வயிற்று குழப்புக்காக அளவெடுக்கிறது, ஆடி வடவெடுத்த நிறைய இடத்த அடியும் வாங்கியிருக்கீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் யாரோ ஒருவர் வந்து சொன்ன ஒரு காரியத்தை கேட்டு நீங்கள் மனம் திரும்பி உண்மையான தெய்வத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போகிற நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது. சரியா? எப்படி எல்லாத்தையும் சரியாக சொல்கிறது? இவர் எது ஸ்பை கேமரா விட்டு பார்த்துருக்கார் நம்மளே. அதாவது அந்த பஸ் ஆக்சிடெண்ட்டில் நீங்கள் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டீங்க. ஓ மை கடவுளே, நான் செத்துனாப்பே. நீங்கள் இறந்ததுக்கு பிறகு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்தது முக்கியம் இல்லை, அடுத்தது எங்கே போகிறீங்கன்றது தான் முக்கியம். இது என்ன சந்தேகம்? நான் சொர்க்கம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா காசு கொடுத்துருக்கேன், நிறைய பேருக்கு அரிசி பரப்பளமாக கொடுத்துருக்கேன். அது மில்த்தும் இல்லை. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு சண்டையும் நான் ஜெயிட்டுக்கு போகிறேன். அதோடு கஷ்டப்பட்டு வர எல்லாருக்கும் அரிசி பருப்பு வாங்கி கொடுக்குறேன் நான், தேங்காய் கொடுக்குறேன் நான், பிச்சைக்காரர்களுக்கு 5 ரூபா காசு போடுறேன் நான், எல்லாம் சரி. இருந்தா இருக்கேன் பக்கத்தில். இவன் தான் என்னட்ட ஆடுகளை எடுத்த கல், விளங்கிதா? இந்த கல்லை தான் போகிறேன் நிறையத்துக்கு. அப்படின்னா நான் எடுத்த களவுக்கெல்லாம் எனக்கு கட்டாயம் நிறையந்தான். நிறையம் தான், அதில் என்ன சந்தேகப்படுறா? நீ இவ்வளோ களவு எடுத்துருக்கிறா, உனக்கு நிறையம் கன்ஃபார்ம். ஆனால் எனக்கு கட்டாயம் சுருக்கும். எத்தனை பேருக்கு நான் அரிசி வெறுப்பு கொடுத்துருப்பேன் தெரியுமா? எத்தனை பேருக்கு நான் காசு கொடுத்துருப்பேன் தெரியுமா? கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு எத்தனை பேருக்கு நான் வட்டி காசு கொடுத்து இருந்தாலும் சின்ன வட்டிக்கு தான் கொடுத்துருக்கேன். கொடுத்து எல்லாரையும் நான் வாழ வச்சிருக்கேன். அதனால் எனக்கு கட்டாயம் சுருக்கம் தான். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சண்டையும் சேர்த்துக்கு போகிறேன், கொமுனியன் எடுக்கிறேன். எனக்கு கட்டாயம் சொருக்கம் தான். அப்பையும் ஒரு அந்த அண்ணன் சொன்ன சேர்ச்சுக்கு வர சொல்லி அது கிடையாது, நான் மறைச்சு போயிட்டேன். கொஞ்சம் பொறுங்க, நீங்களே உங்களை நியாயம் தீர்த்து கொண்டா கடைசி நாளில் நியாயம் தீர்க்க போகிற நியாயாதிபதி அப்போ எதுக்கு? அவர் வருகிறார் உங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு. நீங்கள் எங்கே போகிறீங்க என்று சொல்கிறத அவர் நியாயம் தீர்ப்பார். அதே போல தான் நீங்கள் எங்கே போகிறீங்க? இன்றைய நாளில் நீங்கள் மறிச்சிங்கன்னு சொன்னால் எங்கே வருவீங்க? பரலோகமா இல்லை நரகமா? நீங்களே உங்களை யோசிப்பா. ஹாய் காய்ஸ், இந்த ட்ராமாவில் பார்த்தது போல் சில நேரங்களில் நாங்கள் அறியாமல் அவ்வளோ பிள்ளைகளை விடுவோம். சில நேரங்களில் நாங்கள் நீதி நியாயங்களை செய்கிறோம், தர்மங்களை செய்கிறோம், பலவிதமான நல்ல காரியங்களை செய்கிறோம் என்று சொல்லி அதை கூட நாங்கள் நம்பிட்டு இருக்கலாம். ஆனால் எங்களுடைய நீதி, எங்களுடைய தர்மங்கள், நாங்கள் செய்கிறதான காரியங்கள் ஒரு நாளுமே எங்களை பரலோகத்துக்கு கொண்டு போவாங்க. இப்படித்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அறையப்படக்குள்ள அவருக்கு பக்கத்தில் 2 கல்லன்கள் இருந்தாங்க. அதில் ஒரு கல்லன் தன்னோட பாவங்களெல்லாம் உணர்ந்து உங்களை போல் என்னையும் பரதீசுக்கு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிற வேளையில் இயேசு அவனை மன்னித்து என்னோடு கூட இருப்பான்னு சொன்னான். அதே போல தான் சில நேரங்களில் என்னையும் ஆண்டவர் மன்னிப்பாரா, எந்த பாவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பாரான்னு சொல்லி பலவிதமான கேள்விகளோடு இருக்கலாம். நிச்சயம் அவர் உங்களை மன்னிப்பார். அவரால் மன்னிக்க முடியாத பாவங்கள் எதுவுமே இல்லை. நீங்கள் அந்த பாவங்களை உணர்ந்து கொள்ளுங்கள், இயேசப்பாட்டு அறிக்கை செய்யுங்க. அந்த கல்லனை போல் நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவர் நிச்சயமாக உங்களோடு உங்களையும் அவர் சேர்த்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். இதே போல தான் இந்த ட்ராமாவை பார்த்து கொண்டிருக்க உங்களில் நிறைய பேர், எத்தனை பேர் இன்றைக்கு மரணம் வந்தால் நானும் ஆண்டவரோடு போவேன்னு சொல்லி ஆயத்தமாக இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்றைக்கி மரணம் வந்தால் உங்களுடைய முடிவு என்னவாக போகிறது? சிந்திங்க, உணர்வடைங்க, மனம் திரும்புங்க. இயேசுவோடு இருக்கிற அந்த உறவை நாங்கள் கட்டியெழுப்ப நாங்கள் இன்றைக்கு உணர்வடைவோம். இன்னும் ஒரு நாடகத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பை பை காய்ஸ்.